ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அடையார் கிச்சன். இன்னைக்கு பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆனால் தான் நம்ம சேர்க்குற சர்க்கரை வந்து சீக்கிரம் மெல்ட் ஆகும், கலர் கிடைக்கும், நல்ல ப்ரௌன் கலர் கிடைக்கும். இப்போ நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் ஒரு 3 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது சுகர் நல்லா மெல்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ மெல்ட் ஆகிடுச்சு. இதுக்கு அடுத்தது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த கலர் வந்ததுக்கப்புறம் இதில் 1 லிட்டர் பசும்பாலும் சேர்க்கணும். நான் வந்து பசும்பால் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பசும்பால் கிடைச்சா பசும்பால் சேர்த்துங்க, இல்லைன்னா ஆவின் பாலில் ஃபுல் ஃபேட் மில்க் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து பால்கோவா நல்ல ருசியாக இருக்கும். அதில் ஃபேட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அடுத்தது அரை மூடி தேங்காய் துருவி வச்சுக்கணும், 150 சர்க்கரை, ஏலக்காய். உங்களுக்கு கூடுதலாக சர்க்கரை வேணும் அப்படின்னு நினச்சின்னா ஒரு 200 கிராம் சேர்த்துக்கணும். இதுவே போதுமான அளவு தான், 150 சர்க்கரையே போதும். இப்போ இது பால் கொதிக்குது, அதோட மிக்ஸ் ஆகி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாலும். இப்போ நான் சர்க்கரையை அதில் சேர்த்துட்றேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அதுக்கடுத்து இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். கொதித்து நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா இப்போ மிக்சியில் தேங்காவை போட்டு அரைக்க போகிறேன். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது, அப்படியே போட்டு மிக்சியில் ட்ரையாகவே அரைச்சிக்கணும். தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் நைஸாக மசிஞ்சால் போதும். இப்போ இது கொதித்து பொங்கி வருது பாருங்கள். பக்கத்திலே இருந்துட்டு கை விடாமல் கிளறிட்டுருங்க, இல்லைன்னா அடியில் போய் காந்திரும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காவை அதை இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதுக்கு அடுத்தது 25 ml நெய் சேர்த்துக்கணும். நெய் இருந்தால் நெய் சேர்த்துங்க, வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் சேர்த்துங்க. 25 ml சேர்த்தா போதும். ஏலக்காவை தட்டி போட்டுக்குங்க. போட்டு இப்படியே ஸ்லோலியோ இல்லை ஃபாஸ்ட்லேயோ வச்சு பக்கத்துலேயே கைவிடாமல் கிளறிட்டே வந்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடும். இது கடையில் உள்ள பால்கோவா மாதிரி நல்ல ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா கலரும் அதே கலரில் இருக்கும். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. இது பெருசாக ரொம்ப நேரம் ஆகாதுங்க, ஒரு 1/2 hour 15 to 1/2 hour இருந்தால் போதும், ரெடி ஆகிடும். இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.